சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினத்தை முன்னிட்டு புலம்பெயர் ஊழியர்களுக்கான விழிப்புணர்வு செயலமர்வு ஒன்று அகில இலங்கை YMMA பேரவையின் ஏற்பாட்டில் கண்டி கிளை அலுவலகத்தில் இடம்பெற்றது. புலம்பெயர்ந்தோரின் உரிமைகளுக்காக இலங்கையில் இருக்கக்கூடிய தேசிய அமைப்புகள் எல்லாம் இணைந்து இவர்களுக்காக குரல் கொடுக்க நாங்கள் முன்வந்திருக்கோம். இந்த நாட்டிலே எல்லோரும் இன்று பாதிக்கப்பட்ட ஒரு விடயம் பொருளாதார பிரச்சனை. இந்த பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து மீளப்பெற வேண்டும் என்றால் எங்களுக்கு கணிசமான அளவு அந்நிய செலாவணி இந்த நாட்டுக்கு வர வேண்டும். இந்த அந்நிய செலாவணியை கொண்டு வருபவர்கள் புலம்பெயர்ந்தோர். இவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட்டு அவர்களுக்கு புதிய சட்டத்திட்டத்தினூடாக அவர்களுடைய உரிமைகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அநேகமாக சட்டத்துக்கு முரணாக இந்த நாட்டுக்கு நிதி அனுப்புபவர்கள் சம்பந்தமாக நாங்கள் பேசுபவர்கள் சட்ட ரீதியாக அனுப்புவதற்கு அவர்களுக்கு உரிமைகளை சரியான முறை பெற்றுக் கொடுத்து ஒட்டுமொத்த சமூகமும் அவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து இந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்து நாங்கள் வெளியே வர வேண்டும்.